அன்னை தமிழுக்கும் அவையோருக்கும் ஆளுநர்களுக்கும் எனது முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணதாசா கண்ணதாசா வருவாயா, என் கவிக்குள் கருவாக வருவாயா. சிறுகூடல்பட்டி நாயகனே, நீ இன்றி திரையில் கூடலுக்கான பாடலேறு. தமிழக அரசவை கவியே, நின் எழுத்துக்களில் அசராத யாரும் உடலும் தத்துவ வரிகளில் தனித்துவமாய் திகழ்ந்தான். தனிமை பாடல்களில் தனித்துவமாய் விழுந்து மனம் சொல்ல விளையும் வார்த்தைகளை கவியாக்கி, கவியான வார்த்தைகளை மனம் நிறைத்தி உன் தத்துவ வரிகளில் தன்னிலை உணர்ந்தோம் எத்தனையோ கோடி. பெருங்கோடியில் இருந்தாலும் கோபுரமாகலாம் என்ற ஊக்கத்தின் ஊற்றே புத்தகம் தொடாத புத்தாக்கம் நீர் ஊற்றா கடை விருட்சமே, கோப்பையிலே தன் குடியிருப்பை குறுக்கி கொண்ட கோ மகனை, நீ நிழலில் வளர்ந்தது தமிழும் தான். இலக்கிய இலக்கணத்தை பாடல்களுக்குள் புகுத்தி சாமானியருக்கும் தமிழ் முதல் கொடுத்தவரை, சுயமாக மறைக்காது சுயசரிதம் எழுதிய சத்திரியரே, அன்றைய அர்த்தமுள்ள இந்து மதத்தை தந்திட்ட சாணக்கியரே, மடை வெள்ளமென கவி முனைத்தாய். மரபா கவியாய் எங்கள் மனதில் இருந்தார். பேனா நாட்டியமாடியது நின் சிறுகதைகளே. அர்த்தமுள்ள உமது துன்பங்களிலிருந்து விடுதலை எப்போதும் ஞானத்தை தேடி. உண்மையை நீ அறிந்தால் நெஞ்சுக்கு நிம்மதி கண்டாய் கண்ணதாசா. இலக்கிய உரைநூல்களும் உம்மால் உருப்பெற்று பொக்கிஷமானது. கைவிட்டாயை தொலைத்த குழந்தையாய் பாதி பணத்தை அரசியலில் தொலைத்திட்ட குழந்தை கவியரசை, ஒற்றை சொல்லாட்சியில் எத்தனை ஓசை கருத்து நயம் உள்ளடக்கினார். அரங்கம் கண்ட கவிகள் புராணம், காதல், தத்துவம், அரசியல், ஆன்மீகம், எத்தனை முரண்பாடு உமது வாழ்வில். தெளிவாக புரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம் என்று பட்டறிவுதனை பாடலால் மொழிபெயர்த்திட்ட சிந்தனை சித்தரை, தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா. ஆம், நீர் எங்கள் கவிகளின் தலைவர். கண்ணதாசா கண்ணதாசா வந்துவிடு, எங்கள் கவிகளுக்கான வரிகளை திருப்பிக் கொள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம். அருமையம்மா, வாழ்த்துக்கள். அடுத்த கவிஞராக